வணக்கம். கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் தனுஷ்கா கலாமோகன். யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையில் தரம் 10 கல்வி கற்கின்றேன். எனக்கு சிறுவயதிலிருந்தே கவிதை எழுதுவதில் மிகவும் ஆர்வம் உள்ளது. இதை தெரிந்து கொண்டு எனது சங்கீத ஆசிரியர் சுபதர்ஷினி அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்துள்ளார். அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இச்சந்தர்ப்பத்தை அளித்த டான் டிவியினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினூடாக எனது கவிதையை நீங்கள் கேட்கலாம். என் தமிழே, தமிழின் இசையில் தமிழா என்றழைக்கும் தனியாய் பூத்த மலர் போல கண்ணியமாய் கவர்ந்திழுக்கும். தமிழின் இசையில் தமிழா என்றழைக்கும் தனியாய் பூத்த மலர் போல கண்ணியமாய் கவர்ந்திழுக்கும். புன்னகையின் நர்த்தமாய் புதைந்த தத்துவமாய் புதுயுகம் படைத்திடும் கவிஞனாய் மொழிகளில் தனித்துவம் படைத்த மொழியாய். புன்னகையின் நர்த்தமாய் புதைந்த தத்துவமாய் புதுயுகம் படைத்திடும் கவிஞனாய் மொழிகளில் தனித்துவம் படைத்த மொழியாய். இனிமையூட்டும் இன்பச் சிகரமாய் இளமை காக்கும் மருமை இளைஞனாய் துன்பம் போக்கும் துடிப்பு மொழியாய் நன்மை விளைவிக்கும் நன்மொழியாய். இனிமையூட்டும் இன்பச் சிகரமாய் இளமை காக்கும் மருமை இளைஞனாய் துன்பம் போக்கும் துடிப்பு மொழியாய் நன்மை விளைவிக்கும் நன்மொழியாய். தன் இனிய மொழியில் இனிமையாய் அறிவூட்டும் காற்றில் கீதமிசைக்கும் ஆனந்த அருவியாய் அலைமோதும். தன் இனிய மொழியில் இனிமையாய் அறிவூட்டும் காற்றில் கீதமிசைக்கும் ஆனந்த அருவியாய் அலைமோதும். அம்மா என்ற சொல்லை அர்த்தமுள்ளதாக மாற்றி பெண்ணியம் உயர வாழ்த்திடும் என் இனிய தமிழே, நீ என்றும் உயர்ந்திடுவாய். அம்மா என்ற சொல்லை அர்த்தமுள்ளதாக மாற்றி பெண்ணியம் உயர வாழ்த்திடும் என் இனிய தமிழே, நீ என்றும் உயர்ந்திடுவாய். அம்மா, உனது கருவறையில் நான் உருவம் தெரியாத கருவாக இருக்கும் போது என்னை காதல் செய்தவளே, நான் உன்னை முதலாக அம்மா என அழைத்ததும் உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் மறந்து 1000 சந்தோஷங்கள் கண்டவளே நீ. நான் எவ்வளவு இடம் தான் உலகில் தேடி எழுந்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே ஒரு இடம் உன் கருவறையே. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகளே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம். இவ்வளவு சந்தோஷங்களையும் காணக்கூடிய ஒரே ஒரு இடம் தாயிடம் மட்டும்தான். என்னை 10 திங்கள் சுமந்து தனது பிரசவத்தின் போது தனக்கு வலித்தாலும் தனது குழந்தைக்கு வலிக்காது பெற்றெடுத்த ஒரே ஒரு உயிர் அம்மா. அடுத்து எனது கவிதையாக அப்பா. நான் தாயின் கருவறையில் கருவாக இருக்கும் போது என்னை தடவி முத்தமிடுபவரே, நான் பிறந்தவுடன் என்னை தனது நெஞ்சில் தாங்கிக் கொள்பவரே, என்னை முதலில் சந்தித்தது என் முதல் காதலை பெற்ற ஒரே ஒரு ஆண்மகன் நீரே. உம்மிடம் எவ்வளவு கஷ்டங்கள் மனதில் இருந்தாலும் எனது சந்தோஷத்திற்காக உமது கவலைகள் அனைத்தையும் தொலைத்த ஒரே ஒரு உயிர் நீரே. நான் கீழே இருந்தாலும் என்னை மேலே தூக்கும் ஒரே ஒரு உயிர். தனது கண்ணில் கண்ணீர் வந்தாலும் தனது கண்ணில் ஒரு துளி கண்ணீரையும் வராமல் காப்பவர் எனது அப்பா. எல்லா பெண்மகளும் தனது அப்பாவிற்கு இளவரசிகள் தான். நானும் எனது அப்பாவிற்கு இளவரசிதான். நான் முதல் முறையாக கண்ட முகம் அப்பா. அனைவருக்கும் நன்றி.